என் மனதினுள் எழுந்தது இப்பாடலுக்காக. காதல் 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 என்ற பாரதியின் வரிகளுக்கு ஏற்றாற்போல் தன் காதலை மனதிற்குள் கோட்டை கட்டி வைத்திருந்தான் நந்தகோபாலன். கண்ணினால் அவளை பார்த்ததே இல்லை. தன் செவியினுள் அவள் குரலை அவன் கேட்டதும் இல்லை. ஆனால் அவளை ஓர் ஓவியமாக தன்னுள் வரைந்தே காதலித்தான் அவன். மலர்ந்த தாமரை போன்ற அவளின் அழகான முகம், மீன் போன்ற துடிப்பான விழிகள், பவளம் போன்ற சிவந்த இதழ்கள், முத்து போன்ற பற்கள் கொண்ட அவளின் புன்சிரிப்பு, இத்தனையும் அடங்கிய அவளின் முகத்தில் பிரகாசமான ஒளியைக் கொண்ட தேவதைதான் அவள் தேவகி. வளைந்த மெல்லிய இடுப்பு, மயில் போன்ற கம்பீரமான தோற்றத்துடன் அன்னப்பறவை போல் மென்மையாக நடை கொண்டவள் அவள் பேரழகி. வெண்ணிலவும் இவளை பார்த்து பொறாமை கொள்ளும் பிரம்மன் படைத்த கார்கூந்தல் குழல் கொண்ட எழில் அரசி அவள். ஓவியமாக அவனுடைய இதயத்தில் மாட்டிக்கொண்டான் காதலியாக. அவனுடைய இதயத்தில் மாட்டிக்கொண்டான் காதலியாக. இசை, சிற்பக்கலை போன்ற அனைத்து கலைகளும் காதலில் இருந்துதான் தோன்றுகின்றது. இவனின் ஓவிய காதல் மட்டும் என்ன விதிவிலக்கா? ரதிதேவி வடிவான சிலையல்லவா? La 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 la. ரவிவர்மன் எழுதாத கலையோ, ரதிதேவி வடிவான சிலையோ, கவிராஜன் எழுதாத கவியோ, கரை போட்டு நடக்காத நதியோ. ரவிவர்மன் எழுதாத கலையோ, ரதிதேவி வடிவான சிலையோ. சிறு பார்வை போதும் நான் விளையாடும் மைதானமாகும். இதழோர சிரிப்பொன்று போதும் நான் இளைப்பாறும் மலர் பந்தலாகும். கையேந்தினாய் வந்து விழுந்தேன் பெண்ணே, கரும் கூந்தலில் நான் தொலைந்தேன் கண்ணே. ரவிவர்மன் எழுதாத கலையோ, ரதிதேவி வடிவான சிலையோ. புதுச்சேலை கசங்காமல் அணைப்பேன்.
2 துளிகள் வீழும். அது போதுமே ஜீவன் அமைதி கொள்ளும். ரவிவர்மன் எழுதாத கலையோ, ரதி தேவி வடிவான சிலையோ, கவிராஜன் எழுதாத கவியோ, கரை போட்டு நடக்காத நதியோ. ரவிவர்மன் எழுதாத கலையோ, ரதி தேவி வடிவான சிலையோ,